Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டேஸ்டியான ஒரு வடை ரெசிபி பார்க்க போகிறோம். இதை சிம்பிளாக எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். மிக்சிலேயே அரைச்சி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து உளுத்தம்பருப்பு அண்ட் கடலைப்பருப்பு ரெண்டும் சேர்த்து செய்கிற ஒரு டேஸ்டியான வடை இது. இதை ஈவினிங் ஸ்நாக்காக கூட நம்ம செய்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி சிம்பிளான ஒரு டேஸ்டியான வடை இது. இதுக்கு தேவையான திங்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு கப் குண்டு உளுத்தம்பருப்பு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு. உளுத்தம்பருப்பு எந்த அளவுக்கோ அதே அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கிறோம். இது ரெண்டும் சம அளவு எடுத்துட்டு நல்லா தண்ணி சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு 2 மணி நேரம் நல்லா ஊறணும். ஊற வச்சு இந்த மாதிரி தண்ணி சுத்தமாக இல்லாமல் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட இதில் இருக்கக்கூடாது. இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம சேர்த்துடலாம். இது கூடவே 3 பச்சை மிளகா, கொஞ்சம் போல் பெருங்காயம், இது கூடவே தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து ஒரு கொரகொரப்பான பதத்தில் நமக்கு அரைக்கணும். இந்த மாதிரி பதத்தில் இருந்தால் போதும். கொரகொரப்பான ஒரு மாவாக அது இருக்கணும். இப்போது இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் மாவு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதை அது கூட நம்ம சேர்த்துடலாம். இப்போது கொஞ்சம் போல் கொத்தமல்லி நல்லா சாப் பண்ணிவிட்டு இந்த மாவு கூடயே நம்ம ஆட் பண்ணிடலாம். கொத்தமல்லி சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வடை மாவு தட்டுற அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தொடும்போதே இந்த மாதிரி தண்ணி தொட்டு வடை போடுற அளவுக்கு நமக்கு இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இப்போ இதை இந்த மாதிரி வடைகளாக தட்டி நம்ம எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதில் போட்டு எடுத்துடலாம். கொத்தமல்லி நல்லா நிறைய போடும்போது நல்ல ஃப்ளேவரோடு இருக்கும். இப்போ இந்த வடைகளை நல்லா திருப்பி விட்டுடலாம். லைட்டாக எண்ணெய் தொட்டு போடும்போது நல்ல ஒரு ஷேப்புக்கு நமக்கு வடை வரும். இப்போது பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனில் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை பொறுமையாக திருப்பி போட்டு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனில் நம்ம எடுத்துடலாம். இதை வந்து மிதமான சூடில் நம்ம வச்சு செய்யணும், இல்லைன்னா மேலே கருகிடும். இது வந்து உள்ளே நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும் இந்த வடை. இது வந்து தனியாக நம்ம உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு செய்கிறத விட இந்த மாதிரி 2 பருப்பும் சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு டேஸ்டியான ஸ்நாக்காக இது இருக்கும். ஒரு 3 மணி போல் நம்ம இந்த பருப்பை ஊற வச்சோம்னா ஒரு 5 மணிக்கெல்லாம் நம்ம கிறிஸ்பியான ஒரு வடையை நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போது எல்லா மாவையும் நம்ம இந்த மாதிரி வடைகளாக தட்டி எடுத்துடலாம். சூப்பரான டேஸ்டியான வடை இது. கிரைண்டரில் போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம மிக்சிலேயே ஈஸியாக இந்த வடைகளை செய்யலாம். இந்த மாதிரி மெத்தட்லேயே நீங்கள் கண்டிப்பாக வடையை ட்ரை பண்ணி பாருங்கள். கிரைண்டரெல்லாம் போட்டு கஷ்டப்பட்டு நம்ம இந்த வடைகளை செய்யணும்னு இல்லை. ஈஸியாக மிக்சிலேயே இந்த மாதிரி அரைச்சி சீக்கிரமாக நம்ம இந்த ஈவினிங் ஸ்நாக்கை செய்திடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலுக்கு கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட்டு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.